Hi guys, we have finally come to the end of our Fusion 2022. A bit disheartening, but yeah, on behalf of our Chettinad Academy of Research and Education, we are delighted to offer a very gracious welcome to all of you for the valedictory function. All of you look so charming, full of joy and colorful. Looks so great to see you all from here. This is an immensely exciting day for our institute. The actively growing participation of students from various colleges this year affirms the relevance and meaningfulness of this event. It was a hustle-bustle affair with a gamut of events rolled to test talent and mental ability, logical thinking and creativity. All in all, it was a fun-filled event. I hope all of you had a very great time over the past week. Okay, Sandhya, without any further ado, let's welcome our dignitaries onto the dais. Vice Chancellor, Care, Professor Dr. Shanta Ravishankar, Academic Director, Dr. Sridhar, and our Microbiology HOD, Dr. Priyadarshini Ma'am. First up, we have fashion show. The first place goes to Savita College. We request them to kindly come up. The second place is shared by Chettinad College with Sari Girls and Rugged Boys. We request our Vice Chancellor to give away the prizes. Cheer the participants. The first place is won by Meenakshi Medical College, and the second place goes to Chettinad Medical College. I request the winners to come forward. Chettinad Academy students to come and collect their certificates. Medical College. Give them a big round of applause, guys. Cheer them up. Come on. Makeup and hairdressing. First place goes to Savita College. Second place. Chettinad College of Nursing. Chettinad College of Nursing. The second place for makeup and hairdressing goes to Chettinad College of Nursing. Request any volunteer from Savita to please come. We request the second place Chettinad College of Nursing to come up and collect their prizes.
We have Cinequiz, Connections and Dumb Charats. The first place goes to CAR AHS. Second place goes to Savita College again. Give them a big round of applause, guys. Next we have the winners for the hand painting event. The first and second place both goes to Meenakshi Medical College. We request Meenakshi College to come and collect the award. Hand painting, Meenakshi College. Next we have the winners for Rubik's Cube. The first place goes to Shripad Sharma from GDC. The second place goes to Rishi from Chettinad Medical College. Please give a big round of applause, guys. We next have orchestra and band performance. The first place goes to MMC. Give them a big round of applause and we ask them to come and collect the prizes, please. And the second place goes to Chettinad Medical College. We request people from the MMC to collect their prizes. Second place, CHRI to come and collect their prizes away. Do we have any representatives from Madras Medical College? Can you please collect the award on their behalf? Any volunteers from Madras Medical College? And students? Those who are winning the awards, you are requested to hand over their GPay numbers for money transfer to Dr. Alice. She is standing on the side of the stage. Okay? Next we have solo singing winners. The first place goes to Rohit Lane from ACS Medical College. And the second place goes to Esther from Chettinad Medical College. Next we have the winners for nail art. The first place goes to Savita and the second place goes to GDC. We request the audience to give them a big round of applause. Come on guys, we have to cheer them up. Thank you.
Next, we have the winners for Ads Up. The first place goes to Savita College and the second place goes to Chettinad Medical College. Please cheer them, guys. We have now academic events, the academic quiz, the senior quiz. The first place goes to ESSIC College. The first and the second place goes to ESSIC College. Please, we request volunteers from the college to come and collect the... Guys, please give them a big round of applause, please. Junior quiz is also won by ESIC Medical College. We have the winners for sketching. The first place goes to Chettinad Medical College and the second place goes to Chettinad Medical College. Rivan Fatima and Kritika. Guys, we request you to give them a big round of applause. We request you to continue giving your applauses to the winners. We have the winners for MIME. The first place goes to Meenakshi Medical College. And the second place goes to Chettinad Medical College. Second place for MIME goes to Chettinad Medical College. Sneha R, Abhinash, Sujan Adityan. Anyone? Please give them a big round of applause, guys. Next, we have criminal files. The first place goes to Omandurar Medical College and the second place goes to Government Dental College. We request volunteers from Omandurar Medical College
or Government Dental College to come and collect their prizes. Give them a big round of applause, guys. Next, we have the winners for eating competition. The first place goes to Vikraman from Savita College, and the second place goes to Vignesh from Chettinad Medical College. The next event is group song. The first place goes to Chettinad and the second place goes to Savita. Second place goes to Savita for groups. We request you guys to give them the same applause. They deserve the same as well. Next, we have the winners for instrumentals. The first place goes to Prithvi from Indira Gandhi Medical College. And the second place goes to MMC. Shared by Shad. And it is also shared by Chettinad Medical College. Abhinav Rao from MMC and Ben from CHRA. Next, we have the winners for block and tackle. The first place goes to Naveen Balaji from Chettinad, and the second place goes to Vindhya Yashodharan from Chettinad. I request the audience to be more cheerful. Next, we have the winners for voiceover. The first place goes to Pritish from Chettinad. The second place goes to Ganesh, Yogesh and AKJ from Chettinad. Please give them a big round of applause, guys. Thank you.
place goes to Chettinad Medical College, Sushmita. And the second place goes to Meenakshi Academy of Higher Education and Research, Siranjeevi and Sairam. First place goes to Chettinad University, Sushmita. First place is shared by Meenakshi Academy of Higher Education and Research. We now are moving spoof. The first place goes to Savita College. Savita College. The second place goes to Chettinad University. Cooking Without Fire, first place goes to Chettinad University, Akshara, Rakshana and Rishabh. The second place goes to Savita College of Occupational Therapy, Geeta, Reni. Share them as up as well. Next we have the winners for Treasure Hunt. The winner for Treasure Hunt is Government Dental College. Please give them a big round of applause, guys. Next, we have the winners for duet dance. The first place goes to Sairam and Siranjeevi from Meenakshi. The second place goes to Hansika and Kritika from Chettinad College. We have the winners for Beg, Borrow and Seal. The first place goes to Government Dental College. The second place goes to Chettinad Medical College. Thank you.
Next event, Call of Duty. The first place and second place goes to Chettinad University. Second place also goes to Chettinad Academy. Ganesh, Ritu Harish, Basit Ali, Ravindran and J.R. Mugan. Yariva, yariva, kallathu ki porare, ulla polathu olum mele, unna thuki porare, kandu rendu pore. Next event, group dance. Next event, we have group dance. The first place goes to SRM Medical College. Please go to Meenakshi Academy of Higher Education and Research. SRM Medical College, any volunteers, please, we request you to come up and collect the prizes. Second place goes to Meenakshi Academy of Higher Education and Research. We have channel surfing. The first place goes to Chettinad Academy. And the second place goes to Savita Medical College. First place goes to Chettinad Academy and the second place is also going to Chettinad Academy. Abdul, Sujit, Bharat and Archana wins the first place. Nawaz, Bala, Tariq and Mohanish wins the second place. Winners for soap carving. The first place goes to Jay Shakti from Meenakshi College of Physiotherapy. The second place goes to Ilakya from Savita College of Occupational Therapy. The first place for soap carving goes to Meenakshi College of Physiotherapy, Jay Shakti. And the
second place goes to Ilakya from Savita College of Occupational Therapy. First place for shipwreck goes to AKJ from Chettinad Medical College. Second place goes to Vindhya and Yashodharan from Chettinad Medical College. Please give them a big round of applause, guys. Next, we have the winners for Mehendi. The first place goes to Geeta and Rini from Savita College of Occupational Therapy. The second place goes to Varshini and Kritika from Chettinad Medical College. Please give them a big round of applause, guys. Next, we have Squid Game. The first place goes to Chettinad. First and the second place goes to Chettinad University. The first place goes to Hari Prasad and the second place goes to Ijaz Hamid. Now we have photography. Our chief guest for this event is Munish Palaniappan, the brand influencer of Sony India, the international expedition lead in AWPC, Asian Wildlife Photographies Club Hong Kong, the founder and director of Megapix Media. We welcome you, sir, to give away the prizes. Give them a big round of applause. For photography in human portrait category goes to Chettinad University, B.T. Biju. Second place goes to Savita College, Mohammed Hussain. Photography, wildlife category. The first place goes to Chettinad University, Vishal N. Second place goes to SRM Medical College, Aruni. Our Vice Chancellor to felicitate our chief guest. Give a big round of applause, guys. Thank you so much, sir. Next place goes to Rohan Shreyas from Chettinad. The second place goes to Kalayarathan from Pudukottai Medical College. Next, we have the winners for short films. The first place goes to Government Velu Medical College and the second place goes to Karpaga Vinayaga Institute of Medical Sciences. We'll be right back.
Memorial Hospital. The winners for basketball men are from Sri Balaji College. The runners for basketball men are from Chettinad University. Please give them a big round of applause. Basketball men are from Chettinad University. Please give them a big round of applause.
The winners for basketball women are from Chettinad University. The winners for basketball women are from Chettinad University. The runners for basketball women are from KIMS. We need volunteers to collect the certificates. For football men, the winners are from Sri Balaji College. For football men, the winners are from Sri Balaji College. The runners for football men are from Satya Sai College. Are backed by Chettinad Medical College. The winners and runners for Kabaddi men are from Chettinad College. The runners for Kabaddi women are from Chettinad. நெருப்புடா நெருங்குடா பாப்போம் நெருங்குனா பொசுக்கிற கூட்டம் அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும் அடக்குனா அடங்குற ஆளா நீ இழுத்ததும் பிரியிற நூலா நீ தடையலா மதிக்கிற ஆளா நீ விடியல விரும்பிடும் காபாலி Kabaddi women are from SRMC. Magilchi. The winners for Kabaddi women are from SRMC. Karunaiyai maru, kavalai kallaiyaru. The runners for Kabaddi women are from Chettinad. Now on the dance
திரும்பி வந்துட்டேன்னு. 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி, அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. கபாலிடா The runners for Kabaddi Women are from Chettinad. The winners for Pro Ball Men are from CMC Vellore. The winners for Throwball Men are from CMC Vellore. The runners for Throwball Men are from Meenakshi College. The winners for Throwball Women are from Chettinad. The runners for Throwball Women are from Jitna. The winners for Coco Men are from Chettinad. The winners for Coco Men are from Chettinad. The runners for Coco Men are from OMC. நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார். Runners for Coco Men are from OMC. The runners for Coco Men are from OMC. Please give them a big round of applause. Sir, and the Purdy Paravaran of Singa Tina, even Mutile.
Coco women are from Chettinad. The runners for Coco Women are from Savita Occupational Therapy. From Dhanalakshmi Srinivasan College. The winners for basketball trees are from Chettinad. The winners and runners for basketball trees are from Chettinad. Basketball trees are from Chettinad.
from VIT. Please give them a big round of applause. The runners for badminton women are from Chettinad. Mixed doubles are from Dhanlakshmi Srinivasan College. The runners for mixed doubles badminton are from Chettinad. Mixed doubles are from Chettinad. The winners of chess from is Vignesh from Madras Medical College. The runner for chess from Chettinad. Please give them a big round of applause. The winners for table tennis men are from VIT. The winners for table tennis men are from VIT. Please give them a big round of applause. Cheer them up, guys. The runners for table tennis men are from Mahatma Gandhi Medical College. The runners for table tennis men are from Mahatma Gandhi Medical College. Do we have any volunteers from Mahatma Gandhi Medical College? The winners for table tennis women are from Chettinad Medical College. Please give them a big cheer. The runners for table tennis women are from Karpaga Vinayaga. The runners for table tennis women are from Karpaga Vinayaga. Do we have any volunteers from Karpaga Vinayaga? The winners for carom men are from Stanley Medical College. Do we have any volunteers from Stanley Medical College? The runner-up for carom men are from SRMC. The runner-up for carom men are from SRMC.
The winners for Karam Women are from Tagore Medical College. The winners for Karam Women are from Tagore Medical College. The winners for Karam Women are from Tagore Medical College. The runners for Karam Women are from SRMC. The winners for cricket are from ACS. Please give them a big round of applause. The winners for cricket are from ACS. Please give them a big round of applause. Chettinad. The runners for cricket are from Chettinad. Please give them a big round of applause. Athletic events. 100 meters men, first place goes to Nitin, Meenakshi College of Physiotherapy. We request all the athletic event winners to come to this side of the stage. Nitin. Left side of the stage. Right side of the stage. Second place goes to Ajit, Theni Medical College. Any volunteers from Theni Medical College can come and collect the prize. Any volunteers? Third place goes to Lokesh from Chettinad. Women. First place goes to M. Harshita of SRMC. Second place goes to Sarah Liaquat from SRMC. Third place goes to
Diana Rashika from Chettinad. Meters men, first place goes to Nitin from Meenakshi College of Physiotherapy. Second place goes to Ashwin VK from Thane Medical College. Goes to Aravindan from Sri Lalitambigai Medical College. Meters women, first place goes to M. Harshita from SRMC. Second place goes to Diana Rashika from Chettinad University. Third place goes to R. Janani from Sri Balaji Medical College. Men, first place goes to P. Monish from Madurai Medical College. Any volunteers from Madurai Medical College can come and collect the prize. Any volunteers? Second place goes to M. Shivasishwaran, Omandurar Medical College. Third place goes to D.R. Magesh from Chettinad University. Give a big round of applause to him. Cheer up, guys. Meters women, first place goes to A.M. Aparna from Tagore Medical College. Second place goes to Pooja S. from Savita Medical College. Third place goes to Bhuvana Shree from Chettinad University. Meters women, first place goes to Sara Liakas from SRMC. Second place goes to Aparna AM from Tagore Medical College. Third place goes to Bhuvana Shree from Chettinad Hospital. Cheer up, guys.
1500 meters men. First place goes to P. Monish from Madurai Medical College. Any volunteers? Any volunteers from Madurai Medical College? 1500. Second place goes to T. Angappan from Meenakshi Physiotherapy. Third place goes to Japinder Singh from Omandurar Medical College. Cheer them up, guys. Long jump men, first place goes to Rupesh Kumar from CMC Vellore. Goes to P. Monish from MMC Madurai. Third place goes to Adav Panchu Thomas from SRMC. Long jump women, first place goes to Brinda from Sri Balaji Medical College. Second place goes to Rashika from Chettinad University. Third place goes to Harshita from SRMC. Jump men, first place goes to Rupesh Kumar from CMC Vellore. Second place goes to Avinash Praveen Kumar from Vinayaga Mission Salem. Second place Avinash Praveen Kumar. Any volunteer from Vinayaga Mission Salem? Any volunteers? Third place goes to P. Monish from Madurai Medical College. Any volunteers? Triple jump women. First place goes to Harshita from SRMC. Second place goes to Rashika from Chettinad University. Chettinad University. Short put men, first place goes to R. Gaushik Arifin from Taini Medical College. Any volunteers? Second place goes to T. Davinash from MGR University. Any volunteers? Third place goes to John Sebastian from CMC Vellore. Short put women, first place goes to R. Roshni from SRMC.
Cheer them up, guys. Second place goes to S.A. Shifa from Chettinad University. Third place goes to R. Janani from Sri Balaji Medical College. Discus throw men, first place goes to Navin Balaji TN from Chettinad University. Second place goes to Deen Tamil Rizwan from Chettinad University. Third place goes to R.S. Praveen from VIT Chennai. Discus throw women, first place goes to Sandhya V from Katpaga Vinayaga College. Any volunteers from KIMS? Any volunteers? Second place goes to Ashwini S from Satya Sai Medical College. Third place goes to S.A. Shifa from Chettinad University. Give her a big round of applause. Javelin throw men, first place goes to Anubhav Enos Kumar from CMC Vellore. Second place goes to S. Mohan Kumar from Mada Dental College. Third place goes to N. Kishore from Chettinad University. Javelin throw women, first place goes to Keetipati Rashita from Chettinad University. Second place goes to Madhumata from Meenakshi Medical College. Third place goes to V. Sandhya from Karpaga Vinayaga Medical College. Any volunteers? Relay men, first place goes to Government Teni Medical College. Any volunteers from Government Teni College? Second place goes to Meenakshi College of Physiotherapy. Give them a big round of applause. Third place goes to Chettinad University.
Relay Women. First place goes to Chettinad University. Give them a big round of applause, guys. Second place goes to Chettinad Academy AHS. Third place goes to Chettinad School of Pharmacy. Relay mixed, first place goes to SRMC. Second place goes to Sri Balaji Medical College. Third place goes to Chettinad University. I would like to call upon the runner-ups for football men, Satya Sai College. Please give them a big round of applause. Fusion 2022, we request the members of Student Council along with the winners of each event to collect the overall trophy. Chettinad Academy of Research and Institute secures 70,000 points in culturals and bags the first overall trophy. Winners. We request the members of the Student Council and the trophy holders to come and collect the overall trophy. Give them a big round of applause, guys. Gada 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 gundela dara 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 mani dunne bedire. Oh,
naturals are Savita Medical College with 19,500 points. Prasad to give the word of thanks. The runners for sports events are from SRMC. Invite you to take photographs. SRMC lende yaradu volunteers inda vandu photograph eduthu ponga. Hari Prasad, come please, come on to stage, come on to stage and take a photograph. Sad close of Fusion 2K22. However, I think we can all agree that it has been one cracker of a show for the past few weeks. You now have many, many memories and moments to stash into your hearts and your journals. So it's only moral to give thanks to all the amazing people who made Fusion absolute win. I must first thank our university for giving us a batch of El-Montors, a chance to make the college life so joyously memorable for ourselves and our peers for trusting us with this more responsibility.
I thank our trustee, Dr. Shri M.A.M.R. Muttayar sir, for giving us this opportunity and an excellent infrastructure. I would like to extend my sincere gratitude to our Chancellor, Srimati Geeta Muttayya ma'am, who has played an integral role in the management of this institute. I thank our Honourable Vice Chancellor, Professor Dr. Shanta Ravikumar ma'am, for her continuous support and encouragement. I thank our advisor, CAP Professor T. Balasubramaniam, sir, for guiding and supporting us throughout the event. I immensely thank our Register Srimadi Jayendra Saraswati, ma'am, for her constant support and for being the catalyst by inspiring us to do our best. I thank our Dean Professor, Dr. K. Pichai Balashanmugam, sir, who has been the pillar of the support. I thank our Vice Principal, Professor Dr. Arun Kumar, for his guidance and encouragement. I thank our Academic Director, Dr. Sridharan, for his constant support. I thank Dr. Priyadashni ma'am, Professor and Head of Department of Microbiology, for her immense support. I also thank our Medical Superintendent, our Deputy Medical Superintendent, for this good wishes and the felicitations. I thank our Director of Physical Education, Dr. Kirbalin, Assistant Registrar, Dr. Mayanyana Kumar, Principal Chettinad Dental Hospital and Research Institute, Dr. P. Rajesh, Principal AHS, Dr. Kumar, Principal Chettinad College of Nursing, Dr. Hepsiba, Dean Chettinad School of Pharmaceutical Sciences, Dr. Lakshmi, Dean in Charge, Dr. P. Sendil, Dean Chettinad School of Architecture, Dr. Loganathan, Dean Chettinad School of Law, Dr. Rajeshwari, Dean Chettinad School of Occupational Therapy, Dr. Pankaj, Deputy Director of IQAC, Dr. Ahmed Basha. We are thankful to all faculty event coordinators and the judges for the variant events. And we also like to wish to thank all the sponsors. A big love to all the participants. I thank you all for your enthusiasm and the sportsmanship. I would like to thank all the supporting staff members of the admin, IT, finance, infrastructure and the security who are the superheroes backstage doing the great work so that the show progresses fully graceful. I'm grateful for all the stars who set foot on stage and effortlessly set it ablaze with their awe-striking talent. The man of the hour of the entire week and beyond was Mr. Arunachalam, event manager from Team Dream Bike India. Without his top-tier managerial skills, we could have not been able to witness such a marvel of an event. Thank you, sir. We are boundlessly grateful for everything and to your entire team. A special mention to our DJ and the technical staff in the console who've entertained us for the entire week. And lastly, my people, the batch of El-Montors. I think we did our outcome. I feel we need to have a proud mic drop right now. And this is Hari Prashad. And Hema, humbly signing off. Thank you all. Thank you. Very supportive. I think she is the lady behind the entire show. Thank you so much. Mujhko irade de, kasme de va de de, meri duaon ke isharon ko sahare de, dil ko thikane de, naye bahane de. ख्वाबों की बारिशों को मौसम के पैमाने दे अपने कर्म की करादा ए कर दे इधर भी तूने का ए सुन रहा है ना तू रो रहा तू रूह की राह
அடைமழை வரும் அதில் நனை போவே குளிர்காய்ச்சலோடு ஸ்நேகம் ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம் குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய் அது திருந்தும் கூட அன்பு மனமதையே தான் எதிர்பார்க்கும் தயவா நானே ஏங்குகிறேன் உன் நினைவா நானே வசீகராம் நெஞ்சினுக்கா உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்காம் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும் நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உன் தயவா நானே MBBS, Ben and Joshua on guitar. Thank you. தள்ளிவிட்டு ஓடி மறைத்தார்
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா தொடவும் கூடாது படவும் கூடாது இடவெளி எங்கேயோ பார்த்த மயக்கம் எப்போதோ வாழ்ந்த நெருக்கம் தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம் கண் திறந்து இவள் பார்க்கும் போது கடவுளை இன்று நம்பும் மனது இன்னும் கண்கள் திறக்காத சிற்பம் ஒரு கோடி பூ பூக்கும் வெட்கம் ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் அறிவை மயக்கும் மாயத்தாகம் இவளை பார்த்த இன்பம் போதும் வாழ்ந்த பார்க்க நெஞ்சம் ஏங்கும் தன் மேரா மன் மே சுபத்தீ ஹே நஜர் ஹோட் சிர் ஜாதே உன்கே நர்ம ஹோட்டோ சே மகர் கிந்தி ரஹதீ ஹூ மே அப்னீ கர்வட்டோ கே சில்சிலே க்யா கரூ கேசே கஹூ ராத் கப் கேசே டலே நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே ஜானுனா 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 சகீரே நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே ஜானுனா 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 சகீரே உயிரே கவரும் உயிரே போல ராவின் நிலவோ தாரில் மதுவோ கானா கனவோ
kadodu kannodu kannoramai kadodu kadodu kadoramai nenjodu nenjodu nenjoramai nireye nee thoradu thoradu theeradayai mayade mayade mayadayai ennalum ennalum ennalumai padare काटू कैसे राता ओ सावरे जिया नहीं जाता सुन बावरे के राता लंबे आ लंबे आरे कटे तेरे संगे आरे के राता लंबे आरे कटे तेरे संगे आरे तेरी मेरी गल्ला होगी मशहूर करना कभी तो मुझे नजरों से दूर कितनी चलिए तू कितनी चलिए तू कितनी चलिए जान दाए दिल ये तू जान दिए तू तेरे बिना मैं ना रहूं मेरे बिना तू कितनी चलिए तू कितनी चलिए तू कितनी चलिए परवम तोड़ंगी आस बच्चा है ये लादा சாமிக்கும் பூச வச்ச மழையில் நனஞ்ச காத்த போல மனசனியும் நினைச்சு புட்ட இறக்குலைய கொஞ்சம் இரவல் தாயா ஒன்னா மனச கொஞ்சம் புனையவாயா ஏற ஏறங்க பார்க்கும் ரோசக்காரா தீத்தோழு வாசம் கொண்ட மோசக்காரா அடி நல்லா குருவி ஒன்ன நினைச்சு நினைச்சு சிறு கண்ணா குழியில பதுக்கிருச்சு சின்ன சின்ன குரத்தி பொண்ணு கண்ணு மொழியத்தான் ஈச்சங்காயிருச்சு போறானே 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 காத்தோட தூதல போல போறானே போறானே போவாமத்தான் போறானே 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 காத்தோட தூதல போல போறானே போறானே போவாமத்தான் போறானே தேங்க்யூ பாயும் சிறு பேதை நானும் உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடைமாறும் ஏனோ வாய் பேசவே வாய்ப்பில்லையே வழி தேட வழி என்னவோ கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என்ன சொல்கிறான் எல்லை தாண்டிட மா
என்ற எண்ணம் தொலைய விட்டாய். நல்லை அல்லை, நல்லை அல்லை, நள்ளிரவே நல்லை அல்லை, நல்லை அல்லை, நல்லை அல்லை, நள்ளிரவே நல்லை அல்லை. மெல்லினமே மெல்லினமே உந்தன் மெல்லிய காதல் தூக்கும் என் காதல் ஒன்றை மிக உயர்ந்ததடி உன்னை வானம் வந்தாண்டு பார்க்கும். மெல்லினமே மெல்லினமே உந்தன் மெல்லிய காதல் தூக்கும் என் காதல் ஒன்றை மிக உயர்ந்ததடி உன்னை வானம் வந்தாண்டு பார்க்கும். நான் தூரத் தெரியும் வானம் நீ துப்பட்டாவில் வீழ்த்தாய். ஐந்து வயதை ஒரு நொடி குழிய பிழி நுழைத்தாகோ. மெல்லினமே மெல்லினமே இந்த மெல்லிய காதல் பூக்கும் என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி உன்னை வானம் வண்ணாந்து பார்க்கும். Myself Shruti, this is Ragul, Dharanesh on keys, Logapriya on vocalist, and Riyas on vocalist. Thank you. Ke aadalumba nigalchi potte aaganum potte aaganum aa என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா, அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. அவரு
But sit it. Get it down and make them wanna marry me. Get it down and make them wanna marry me. ஒரே ஒரு குத்தை குத்தி விட்டு போவோம். ஷாட் தி மியூசிக். மாயாடி மீன் பாடி பாடி பாப்போம் விளையாடி. பொண்ணுங்களுக்கு லைஃப்ல ஜெயிச்சவன லவ் பண்றதை விட லவ் பண்ற பையனை லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது தான் பிடிக்கும். நீ ஊர்ட்டமா உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப. You look very beautiful. Thank you. Very nice. Very pretty, very nice dress. And you work very big office. Oh my hey. God. Hey. அவ போய் ஆறு மாசம் ஆகுது. சே அடே. பைஸ். சாமியே சைக்கிள்ல போகுதா, பூசாரிக்கு புல்லட் கேக்குதா, ஸ்மூத்தா டர்ன் பண்ணு. Come on baby let's go on the bike. On the bella padikalam. இது என்ன பிரமாதம், இது கூட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. ராசா ராசா ஒன்ன வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. அடி கண்ணே கண்ணே ஒன்ன கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணு மணிய போல. மியூசிக் பத்தி உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு. படுக்க வச்சு வெள்ள போர்வ போத்துற இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோன தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். ஆ
வந்து விட்டால் வசந்த சேனை. Now we welcome our Georgius Smriti Venkat ma'am onto the dais. Guys, please give a big cheer. She is a fantasy. La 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 la. Miss Smriti Venkat ma'am has worked. Miss Smriti Venkat has worked in various movies. She made her acting debut in 2019 with commercially successful film Tadum. Following the success of Tadum, she acted with a senior actor, Mr. Satyaraj, in the film Thirupugal Virkappadum. After which she has acted in many other Tamil films like Mukuthi Amman, Maran and Manmadalile. She has also featured in many commercial ads. We feel extremely delighted in welcoming you for our Fusion 2K22, ma'am. My pleasure. Thank you for gracing our occasion with this with your presence. My pleasure. Ma'am, can you please dance for us, ma'am? Oh, but I want someone to dance along. தனியா ஆடினா ஃபன் இல்லை, ஸோ யாராச்சும் கூட வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஆடலாம். பாவி புயலே உயிர் மூச்சில் கடை போடறோயா, ஆ
Thank you, ma'am. That was very sweet of you. Now, we would like to felicitate Ms. Priti Venkit. I would like to call upon one of our organizing batch members to felicitate her. Please give a big round of applause. నిన్ను చూస్తూ ఉంటే కన్నులు రెండు తిప్పేస్తావే, నీ చూపులపైనే రెప్పలు వేసి కప్పేస్తావే, కనిపించని దేవున్నే కన్నార్పక చూస్తావే, కన్నుల ఎదుటే నేనుంటే కాదంటున్నావే. చూపే బంగారం ఆయనే, శ్రీవల్లి మాటే మాణిక్యం ఆయనే, చూపే బంగారం ఆయనే, శ్రీవల్లి నువ్వే నవరత్నం ఆయనే.
சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் எல்லோர் ஆசிர் பங்களும் மீது காதலுறும் உயிரே இல்லாத கல் கூட காமமுறும் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுமா மெண்டலாகி வந்திருக்கானா இல்ல போர் அடிக்கிறது டைம் பாஸ்
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்ட ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. Gomei gomei raksi Wari hom jamali chiala Enti yadnaya Gom gomei gomei Ina joke kattu ila Youth na apadita irko நான் அவுட் பாக்குறீங்களா? எந்த ஊருக்கா குட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? டென்ஷன் ஆகாதீங்களே. லெஸ் டென்ஷன் மோர் வொர்க், மோர் வொர்க் லெஸ் டென்ஷன். Thank you guys, it was an amazing performance. Ido ni na nam pakkam irudum duram yadarku ettum varail engum ni na nam patri padari tholai nimith சிரிக்குது சிக்கு தக்கு சின்ன மின்னல் சிரிக்குது சிக்கு தக்கு சின்ன
பிரமாதம். இது விட பெசலைட்டா ஒண்ணு இருக்கு, கூமுடா. கொஞ்சம் சேர்த்து கராசா. நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல. என்னடாச்சுன்னா உருட்டுல உருட்டுல இருட்டுல சூரியன் தெரியுமாடா, பொல்லாத பீட்டர கூட மீட்டர் போட முடியுமாடா. அட்டடா நான் உருட்டுன உருட்டுல இருட்டுல சூரியன் தெரியுமாடா, பொல்லாத பீட்டர கூட மீட்டர் போட முடியுமாடா. வாழப்பழா பேச்சில நீயும் வழக்கின் விழுந்தது என் தப்பா, வாழ்க்கையினா பல அடி உழுகும் பாரத போடு ஏசப்பா. கண்ணிலேயே சொன்னாடி, வார்த்தையில் இல்ல. கண்ணிலேவா? அது எப்படி? கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன் ஆகிறேன். பறக்க பறக்க துடிக்குதே, பழக பழக பிடிக்குதே, பழைய ரணங்கள் மறக்குதே, தன் தோகை வருடுதே. பறக்க பறக்க பழக பழக பழைய ரணங்கள் தன் தோகை வருடுதே. அண்ணா மனசார சொல்றா, சத்தியமா நீ எல்லாம் ஊருபட மாட்ட, ஊருபடவே மாட்ட, ஊருபட மாட்ட. அப்பாய் மனசுனே அம்மாய் லாகேசி தலகடலா நுக்கேஸ்தே ஏமாய் தாதி மஸ்து மாசோஸ்தாதி பெஸ்ட் ஊபோஸ்தாதி. ஹாய் చాకు లాంటి పిల్లాడే ఎంతో షార్ప్ గున్నాడే. I now welcome our chief guest onto the dais. Please join us on the dais, sir. Kids by birth, media professionals by choice, and actors by accident. They are very popular in social media and have featured in many reality shows in Vijay TV and Sun TV. They started a YouTube channel for themselves in 2018. They are the founders of Twin Heart Entertainment. They have been doing various aspects of media for the past 5 years.
They have successfully pulled off 100 plus corporate events, coordinated more than 200 reality show episodes in all leading Tamil channels, given pep talks in more than 250 colleges across Tamil Nadu, and are working as casting directors in various TV channels and Hollywood movies. It gives us immense pleasure in welcoming both of you for our Fusion 2K22. Nandri, Nandri Kalma. Thank you. Thank you so much, first of all. இவ்வளோ பெரிய இன்ஸ்டியூஷனில் எங்களையும் மதித்து ஒரு மேடை கொடுத்து நிற்க வச்சவங்க எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். அதுக்கு முதல்ல வந்து தேங்க்யூ. அண்ட் அந்த பொண்ணு படித்த ப்ரொஃபைல் ஒன்றே ஒன்று தான், போஸ்ட் ஒட்டிட்டு படம் பேர் சொல்லாமல் போயிட்டா எப்படி இருக்கும், அது எங்கே ஓடுதுன்னு தெரியாது, என்ன படமும் தெரியாது, அந்த மாதிரி தான் அழகாக சொன்னாங்க. இங்கிலீஷில் பேசுனாங்க. நைஸ், தேங்க்யூ. தேங்க்ஸ்மா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படித்ததுக்கு நன்றி. அண்டு நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறேன், நட்சத்திரங்கள் நான் கிடையாது. ஏய், இவனுங்க தானடா அவனுங்க அப்படின்னு சொல்கிற செலிபிரிட்டிஸ் நான் கிடையாது. ஆனால் அந்த நட்சத்திரங்களையும் செலிபிரிட்டிஸையும் உருவாக்குற, திரைக்கு பின்னாடி வேலை பார்க்குற பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ்னு சொல்லிக்கிறது எங்களுக்கு என்றைக்குமே பெருமை உண்டு. ஏன்னா எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து நாங்களாம் இருட்டில் இருக்கிற நிழல் மாதிரி. அதை ஏன் நாங்கள் பதிவுப்படுத்துகிறேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் நாங்கள் ஏதோ ட்வின்ஸ் யூடியூப்பில் அது இது பண்ணுறோம், இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் வருது, ஒரு மதித்து கூப்பிட்டுட்டீங்க ஓகே. பட் எங்களை மாதிரி 1000 அண்ணா அக்காலாம் வந்து இன்னமும் ஜிப் தள்ளிக்கிட்டு கேமராக்கு பின்னாடி இருட்டில் இருக்காங்க. ஜோரா ஒரு கைத்தில் கொடுங்க, அவங்களுக்கும் வழிகள் இருக்கும். நன்றிகள், நன்றிகள். ஸோ அந்த கேமராமேன் அண்ணாக்கு அங்கே நிற்கிற அந்த கேமரா அண்ணாக்கு ஒரு கைத்தில் கொடுங்க, எங்களை மாதிரி கோஆர்டினேட்டர் தான் வரும். ஏன்னா அவருக்கும் வலிக்கும், காலிலேருந்து அங்கே நின்றுட்டுருக்கிறாரு. அண்டு இந்த ஈவெண்ட்டை நீங்களாம் உட்காந்து ரசிக்கிறதுக்கு இந்த ஈவெண்ட்குள்ளே கூட வராமல் உங்கள் நண்பர்கள் வெளியில் கோஆர்டினேட்டர்ஸாக நிற்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஜோரா ஒரு கைத்தில் கொடுங்க. ஏன்னா ஆஸ் அ கோஆர்டினேட்டர் இந்த 3-4 ஈவெண்ட் எவ்வளோ தூரத்துக்கு அவங்க மெனக்கடல் போட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். பிக் பாஸ் ரீசெண்டாக நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி முடித்த ஷோ முந்தானது தான், உங்கள் எல்லாரையும் நம்பி ஒரு 21 ஜீவன்களை உள்ளே அமைச்சு வச்சுருக்கிறோம். நல்லா இருக்குதா கண்டஸ்டன்ஸ்லாம்? வேற லெவலா? இல்லை ஆம் மன்மதனில் வர மாதிரி தான், ஆமானா இப்படி இல்லைன்னா இப்படி. நல்லா இருக்குதா? ஓகே. நீங்கள் பார்க்கக்கூடிய பார்க்க போகும் தரமான பல சம்பவங்கள் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் நடந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்க்கறது தான், என்ன பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன வந்து ஃபேமிலி அக்கா தங்கச்சி எப்படா அடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஷோ வந்தோன்னா நிறையா கமெண்ட்ஸ் வரும். கவலைப்படாதீங்க, மக்களை சிந்திக்கவே விடாமல் இப்போ சொல்லக்கூடாது, ரெக்கார்டாவது. மக்களுக்காகவே எடுக்கக்கூடிய ஒரே நிகழ்ச்சி எங்கள் பிக்பாஸ் நிகழ்ச்சி. சமுதாயத்தில் பல மாற்றங்களை சிரிக்கிறீங்க இல்லையா? பிக்பாஸ் மூலமா நிறைய குடும்பங்கள் வந்து ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கேட்டலாம், கேட்டலாம். இப்ப வந்ததுல யார் ரொம்ப பிடிச்சிருக்கு, யாரு வேணாம்? சரி, ஐயோ நேத்து தான் அவரை அளவு விட்டோம், அவரை தான் பிடிக்கிறாங்க. வேற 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 ஒன்னே ஒண்ணு, முழுக்க முழுக்க இங்க ரெக்கார்ட் ஆகுறது எங்களுக்குள்ளேயே நமக்குள்ளேயே மட்டும்தான் இருக்கணும். வேலையை கெடுத்துடாதீங்க. வேற யார் கண்டஸ்டன்ஸ்ல, வேற யார் உங்களுக்கு ஃபேவரட்டா நினைக்கிறீங்க? ஜிபி முத்தண்ணா, அப்புறம் சன்னி லியோனா, நம்ம ஒயில் கார்ல வர வைக்கலாம். தெரிஞ்சு போச்சா? ஓ, தெரிஞ்சு போச்சா? ஆசைப்படுற மாதிரி இருக்கு. சன்னி லியோன் வரணும்னு ஆசைப்படுறவங்களா இருக்கீங்களா? இன்னும் பொண்ணுங்க, நிறைய பொண்ணுங்க கத்துறாங்க. புரியல, அந்த ஜீவன் எங்க இருக்கு? ஒரே அம்சம், கை மட்டும் தூக்கி காட்டுக்க. அவருக்கு பலத்த கரகோஷங்களை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா மனசுல இருக்கிற ஆசைய இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில தைரியமா வெளிப்படுத்துறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். அந்த மியா கலிபா நண்பனுக்கு எந்திரிங்க கொஞ்சம். அவருக்கு எல்லாரும் ஒரு ஸ்டாண்டிங் உட்காந்தே ஒரு ஓவேஷன் கொடுத்துருக்க. என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இன்னும் நிறைய நிறைய இருக்குது. அண்ட் ஆஸ் நான் சொல்லிக்கல, நாங்களும் வந்து தஞ்சாவூர் பசங்க தான், மெடிக்கல் காலேஜ். இந்த பாருங்க, சொன்னாங்க நீங்க என்ன சொன்னாலும் கை கத்துவாங்கன்னா, அதுக்கு காரணம் வந்து நீங்க நல்லா பேசுங்கன்னு அர்த்தம் கிடையாது. அடுத்த அடுத்த கெஸ்ட் யாராச்சும் வர வைக்கணும்னா கத்தி கத்தியா இறங்கி வைங்க, அமிச்சு விட்டுருவாங்க இல்லையா? அப்படி இல்லை, அன்புக்காக தான் கத்துறீங்களா? நான் பிறந்ததுலேருந்து எனக்கு அன்பு காட்ட நீ மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். நமக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கடா. ஓகே டன். அண்ட் தஞ்சாவூர் பசங்க தான்,
மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கேருந்து ஒரு எனக்கு 7 minutes தான் டைம் கொடுத்தாங்க பேசுறதுக்கு, அதில் 3 நிமிஷம் கைத்தறி வாங்குறதுக்கே கெஞ்சி கூத்தாடியே முடிச்சு நான் 7 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். மெடிக்கல் காலேஜ் பக்கம் தான் எங்கள் வீடு. நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் அப்பாவுக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன், நம்ம அப்பா யார், சாதாரண ஒரு ஆள், ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஆள், இவருக்கு ஏன் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருப்போம். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 ambulance வந்து எங்கள் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு அவங்க வந்து தானமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு அந்த அருமை தெரியாது, ஏன் கொடுத்தாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் மீடியாவுக்குள்ளே வந்து ஒரு தஞ்சாவூரில் மெடிக்கல் காலேஜில் ஒரு கல்ச்சுரல் இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஓகே நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எதேச்சியாக ஏதோ பேசும்போது நாங்களும் தஞ்சாவூர் தான், எங்கள் அப்பா பேர் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது டக்குன்னு அந்த காலேஜ் டீன் எழுந்திரிச்சு வந்து அவர் பிள்ளைங்களா நீங்கன்னு கேட்டு எங்கள் அப்பாவை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes அவங்க ஸ்டேஜில் நின்று பேசினாங்க. 10 வருஷம் கழிச்சு இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், எங்கள் அப்பா நிறைய எங்களுக்கு காசு பணம் சேர்த்து வைக்கல, ஆனால் அவ்வளோ புண்ணியம் சேர்த்து வச்சுருக்காங்க, அவர் பிள்ளைங்களாம் நாங்கள் அவ்வளோ பெருமைப்பட்டுக்கிட்டோம். அந்த மெடிக்கல் காலேஜ் ஈவெண்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் வந்திருக்கிற இன்னொரு மெடிக்கல் காலேஜ் ஈவெண்ட் எங்கள் அப்பா மாதிரி நிறைய பேரை பார்க்குறோம். ஏன்னா நீங்கள்லாம் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களும், ஏன்னா சந்தோஷத்தை தேடி மீடியாவுக்கு வருவாங்க, பட் வலி வேதனைனா வரக்கூடிய ஒரே இடம் அது உங்ககிட்ட மட்டும்தான். அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள். ஏன்னா ஏன் மீடியாவுக்குள்ளே நாங்கள் ஆழமாக வந்தோன்னா, எங்கள் அப்பா இறக்கக்கூடிய ஒரு பெட்டில் இருக்கும் போது அந்த டாக்டர் சொன்னாங்க, ஆதித்யா டிவி வச்சு நிறையா நேரம் பார்க்க சொல்லுங்கள், அவங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் முடிவு பண்ணது ஒன்றே ஒன்று தான், ஓகே என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே போவோம், முடிஞ்ச வரைக்கும் எல்லோரையும் சந்தோஷப்படுத்துவோம், இல்லையா நமக்கு வாய்ப்பே கிடைக்கலையா நாம் ஒரு சேனல் ஆரம்பிப்போம் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் யூடியூப்குள்ளே நாங்கள் வந்தது. ஸோ உங்கள் கிட்ட வைக்கிற ஹம்பிள் ரிக்வஸ்ட் அதுதான், எவ்வளோ உயரங்களுக்கு போனாலும் கால்களை தரையில் வைத்துக்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. நீங்கள்லாம் ஆல்ரெடி இந்த படிப்பு முடிச்சுட்டு பெரிய பெரிய உயரங்களுக்கு தான் நீங்கள் போயிட்டீங்க, பட் எங்களை மாதிரி ஆட்கள் உங்ககிட்ட வரும்போது, ஓகே ஃபைன் நோ அட்வைஸ் நோ மோட்டிவேஷன் எதுக்கு நம்ம தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கோம். ஆமாம்ல, ஆமாம் அஜித் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா, விஜய் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா, இப்படி சம்மந்தமே இல்லாமல் ஈஸியாக கைத்தறல் வாங்கிட்டு போயிடலாம். பட் மீடியாக்குள்ளேருந்து நாங்கள் வந்து நிற்கிறதுக்கு ஒரே காரணம், அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் பல பேரை மழுங்கடிச்சு இருக்குது, அதெல்லாம் மறைச்சிட்டு ஓப்பனாக உண்மைகளை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான். அண்ட் ஒரே விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், நான் சரிந்து கீழே விழுவும் போது என்னை தாங்கி பிடிக்க கடவுள் என்ன மாதிரியே ஒருத்தனை என் பக்கத்தில் படைச்சிருக்கிறாரு. நீங்களும் சரிந்து கீழே விழுவும் போது இந்த காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே 1000 நல்ல நண்பர்களை சம்பாதிச்சுட்டு போனீங்கன்னு சொன்னால் லைஃப்பில் சாதிக்கவே இல்லைனா கூட அவன் இருப்பான் பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எந்த ஒரு கல்லூரி ஈவெண்ட்டுக்கு போனாலும் நாங்கள் பண்ணுற 3 விஷயங்கள் தான், அதை பண்ணிட்டு முடிச்சுக்கோமா. ம், ஓகே ஸ்டாண்ட் இயர் விஜய் டிவி சொல்லியிருக்கு, லைட் வாங்கி நிற்கணும்னு. மொத விஷயம், நீங்களாம் ரெடியா, ரைட், என்ன நடக்குது இந்த நாட்டில் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம் அருண், இல்லை இல்லை இது கேண்டிட் போஸ்ட் கொடுத்துட்டுருக்கோம், 3 விஷயத்தில் மொதல் ஒன்று சரி சீரியஸாக பேசிட்டு இருக்கோம், சாரி சிரிச்சிட்டேன், என்ன நடக்குது இந்த நாட்டில், எடுத்துட்டீங்கன்னா தலையாட்டம், இப்போ ரெண்டாவது ஜாலியாக பேசிட்டு இருக்கோம், ஏ இந்த க்ரௌடு வேற லெவல்ரா, 3வது இது எங்களோட ஃபேவரெட், எல்லாம் 3, 2, 1 சொல்லுங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, காஸ்டிங் டேரக்டராக இருக்கும் போது எங்ககிட்ட நிறைய பேர், ஈவன் டாக்டர்ஸ் இருந்தாலும் சரி இன்ஜினியர்ஸாக இருந்தாலும் சரி ஈவன் ஏரோஸ்டர்ஸ் கூட நேற்று மெசேஜ் பண்ணாங்க, ஐ நீட் ஆப்பர்ச்சுனிட்டி இன் மீடியா, குக்வித் கோமலில் கிடைக்குமா இல்லை பிக்பாஸ்குள்ளே கிடைக்குமான்னு. ஸோ எல்லாருக்கும் ஆசை பொதுதான். அந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பும்போது பாதி பேர் அனுப்புறது ஒரு இந்த 2 விஷயங்கள் தான், ஆனால் நான் கருப்பாக இருக்கேன் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா, ஆனால் நான் ரொம்ப குண்டாக இருக்கேன் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமானு, அந்த மாதிரி எண்ணங்களோடு உள்ளே இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், மீடியாங்கிற ஒரு மீடியம், உங்கள் நிறம், உங்கள் முகம், அது எல்லாத்தையும் தாண்டி திறமைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மேடையை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். ஸோ யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நிறைய காஸ்டிங் டைரக்டர்ஸ், நிறைய கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க, உங்கள் திறமைகளை அவங்கள்ட்ட கொட்டுங்க, உங்களுக்கான மேடைகளை அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள் உங்களுக்கு திறமைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா உங்கள் முகத்துக்கு முகவரி அமைச்சு கொடுத்து இந்த மேடையில் நிற்க வச்சு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சு விருதை இப்படி காட்டும் போது ஒரு சிரிப்பு சிரிப்பீங்கல்ல, ஓரமாக நின்று அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரவங்க நாங்கள் கருவமாக பெருமைப்பட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கோஆர்டினேட்டர்ஸ் தான். ஸோ இந்த இவ்வளோ அழகான ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண அத்தனை கோஆர்டினேட்டர்ஸ், அத்தனை பேக்ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸுக்கும் எங்களுடைய ட்வின் லவ்னு கொடுத்துக்கிறோம், அண்ட் டாக்டர்ஸுக்கும் ட்வின் லவ்னு விஷஸ் கொடுக்குறோம். நீங்கள்லாம் ஆசைப்படுறது எல்லாம் டபுள் டபுளாக கிடைக்கட்டும், பொண்ணுக்கு ஒரு புருஷனும் பையனுக்கு ஒரு பொண்டாட்டியும் தவிர மற்ற எல்லாமே இரட்டிப்பாக ஆகட்டும்னு சொல்லிக்கிட்டு எங்களையும் மதித்து மேடை கொடுத்து அழகுபடுத்திய அத்தனை நல்லவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, எனி மீடியா க்வெஸ்சன்ஸ், 2 க்வெஸ்சன்ஸ் அலவுட்,
எனி க்வெஸ்சன்ஸ் கேட்கணுமா? நாக்கு பிடுங்குற மாதிரி கூட கேட்கலாம். ஒருத்தன் பக்கத்தில் சும்மாவே இருக்கானே, அவனை பேச சொல்லுங்கன்னு அவனை கேட்டிங்கன்னு வச்சிங்களேன். ஒரு கோல் இருக்கும் இல்லையா? என்ன பொறுத்த வரைக்கும் அரவிந்த் சொல்லவும் நான் செயலாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் சொல்ற விஷயங்களை அவன் கூட சேர்ந்து செயல்படுத்துறதுதான் இருக்கிறேன். நானும் பேசுவேன் வாய்க்கிலேயே பேசி நல்லவனா இருந்துடலாம், பட் சொல்ற விஷயத்த கீழே இறங்கி செயல்படுத்தினாதான் சொல்றவன் மேலேயும் மரியாதை இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறத தாண்டி ஒன்றா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். தேங்க்யூடா, தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச். அண்ட் அந்த டூ க்வெஸ்சன்ஸ் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? ஏன்னா எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப்டர் கோவிட் ஒரு 70 ரியாலிட்டி ஷோஸ் அடுத்து பிளானில் பேக்கப் இருக்குது. மக்கள் குரலாக ஏதாச்சும் ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணக்கூடாதுன்னு ஆசைப்பட்றோம். இது இப்படி மாறணும், இப்படி செய்யணும்னு ஏதாவது ரெண்டு க்வெஸ்சன்ஸ் சொல்லணும் இல்லை கேட்கலாம். என்றைக்கும் வாயை திறந்து பேசினா தான் சமுதாயத்தில் மாற்றங்கள் வரும், மூடிக்கிட்டே உட்காந்துருந்தா ஒன்றும் நடக்காது. இல்லை அப்படிலாம் நாங்கள் விட மாட்டோம். மைக்கை பிடிச்சிட்டு அம்மார்னு யார் வாயிலாச்சு நாங்களே வச்சு பேச சொல்லுவோம். ஆ என்னம்மா, ஏன் ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணுறீங்களா? ஆ நாட்டுக்கு நல்ல க்வெஸ்சன். பிக் பாஸில் இருக்கிறதெல்லாம் ஸ்கிரிப்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சும்மா இப்படி இந்த இடத்துல உங்களெலாம் உட்காந்துட்டு கதவை சாத்திட்டா ஷோஸ்லாம் நடந்துருமா? சத்தியமாக நடக்காது. ஒரு பிளான் இருக்கும். ஒரு 21 பேரை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி உள்ளே போட்டுட்டு நீங்கள் இதை இதை செய்யுங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அவங்களுடைய டாஸ்க்கு, அவங்க என்ன மாதிரி விளையாடணும், யார் யார் டீமாக விளையாடணுங்கிற ஒரு டீம் வந்து பிளான் பண்ணுவாங்க. பட் நான் கெட்ட வார்த்தை பேசணுங்கிறத ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பட் நானாக கோவத்தில் பண்ணுறது தான். ஸோ ஸ்கிரிப்டடுங்கிறது ஷோ கிடையாது, டைரக்ஷன் டீம். அந்த ஷோ எப்படி போகணும்னு மூவ் செஸ் மாதிரி தான், நம்ம அப்படியே அலைன் பண்ணுவோம். அது வாட்டு ஷோ கொண்டு போகிறது அந்த கேம் டாஸ்க் தான். சொல்லி நல்லா நீங்கள் சிம்பிளாக எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க, என்ன இவங்க ஃப்ரெண்டாகவே இருக்காங்க, இவங்களை எனிமி ஆகணும்னா இந்த பக்கம் ஒரு டீம் இந்த பக்கம் ஒரு டீம், ஒரு கேம் டாஸ்க்கு கொடுத்து உங்களுக்கு நாங்கள் பண்ணுவோம். ஸோ அதுதான், மற்றபடி ஸ்கிரிப்டாக இருந்தால் ஈஸியாக நீங்களாம் கண்டுபிடிச்சிருவீங்கம்மா. ஸோ அது கிடையாது. அதனால டூ சப்போர்ட் பிக் பாஸ். எனி அதர் க்வெஸ்சன்ஸ்? நாங்கள் டெய்லி போயிட்டு தான் இருக்கிறோம் ஷோவை பார்த்து, கதவை திறந்து வெல்கம் டு விஜய் டிவி, வெல்கம் டு பிக் பாஸ்ன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் போகணும். அதாவது நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன்டா ஒன்றாவே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போகணுங்கிற ஆசை உங்களை மாதிரியே எங்களுக்கும் இருந்துச்சு. அது அந்த ஷோவில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும், ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஐயோ சாமி அப்பா அப்படின்னு. ஏன்னா அப்படி சொல்லக்கூடாதுரா, ட்வின்ஸுக்கு அங்கே வாய்ப்பு இல்லாத காரணத்தினால எங்களால் போக முடியாது, எங்களை ஹெல்மெட் பண்ணிவிடுவோம். இது மூலமாக விஜய் டிவிக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், எங்களையும் வந்துச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களையும் வந்துச்சு நாங்களும் வருவோம். ஆனாமா தெரில அப்படி எங்களை வந்து கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வருவோம். லாஸ்ட் க்வெஸ்சன் யாருக்கு? இருங்க, என் பொண்டாட்டியை கேட்டு சொல்லவா? வாழ்க்கையிலே நாங்கள் பண்ண ஒரே நல்ல விஷயம், உருப்படியான விஷயம், உருப்படியான விஷயம், ட்வின்ஸ் வேணும், ட்வின்ஸ் வேணும்னு எந்த காலேஜுக்கு போனாலும் வெக்கமே இல்லாமல் 2015 காலேஜ் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். ஏன் வருஷம் யாத்தான் சொல்லுதுரா? அதெல்லாம் நீங்கள் பேர் சொல்லுங்க, சொல்லும் போதே பயமாக இருக்குது. காலேஜ் போனோம், ஒரு 3-4 ஒரு 4வது படிக்கிறதுலேருந்து கூட இருந்தவங்க சொல்லுவாங்க, மச்சான் நீங்கள் ட்வின்ஸு, உங்களுக்கு ட்வின்ஸ் பண்ணுங்கள், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே அந்த ஆசையை விதைச்சி பூ ரோசா முள்ளு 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 ரோசா ரோசா மாதிரி வளர்த்து விட்டாங்க. கிடைக்கவே கிடைக்காது, சும்மானா ஒரு பொண்ணே கிடைக்காது, இல்லை ரெண்டு பொண்ணு நம்பளை வச்சு எப்படி கிடைக்கும்? அதனால நல்ல நண்பர்கள் ரெண்டு பேரை எங்கள் வீட்டில் சொல்லி அவங்கள காதலித்து அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனையே வராதுன்னு ஏன் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, லைஃப் லாங் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்பட்டு எங்களை எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் ஒரே கிளாஸ், ரெண்டு பேரும். ஸோ எங்களுக்கு அமைந்த மாதிரியே நல்ல மனைவி, மனைவிகள்னு சொன்னால் ப்ளூரல், டபுள் மீனிங்ன்றவாங்க, டபுள் மீனிங்னா. அப்போ நம்ம சேர்ந்து சொல்லுவோமா, எங்களுக்கு அமைந்த மாதிரி எனக்கு அமைந்த மாதிரி, நீ எனக்குன்னு சொல்லு நான் எனக்குன்னு சொல்கிறேன். ஓகே, எனக்கு அமைந்த மனைவி நல்ல மனைவி உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் வச்சு இது வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். டன், தேங்க்யூ. நம்ம வரலாம் முடிச்சுக்கலாம். ஆகி ஆளுக்கு ஒரு ஒரு குழந்தைங்க இருக்காங்க, நிலன் நவீலன்னு ரெண்டு குட்டி பொம்மைங்க இருக்காங்க, செயின் போட்டு கட்டி போடச்சிருக்கோம். தேங்க்யூ, தேங்க்யூ. அருண் அண்ட் ட்வின்ஸ் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா அவங்க தெரியும்னு சொல்லிட்டு ப்ரமோட் பண்ணிட்டு போகிறதுக்குலாம் நாங்கள் வரல, அதனால நான் அருண் அண்ட் ட்வின்ஸ் யூடியூப் சேனல்னு சொன்னதும் மறந்துருங்க. ஓகே, தேங்க்யூ, தேங்க்யூ, தேங்க்யூ. ஐயோ மெமரி, மெமரி வாழ்க்கையில் மெமரி. டிஜே யாருமா? கௌதமா? பிளாக்கா? கௌதமா பிளாக்கா? யார் யார்? அக்காவா? அக்ரம், டிஜே அக்ரம், வணக்கத்தை போடு. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வணக்கம், வணக்கம். தெரியல தெரியல. ஓகே, இப்போ இதுக்கு நான் தமாரி சொல்ல முடியும் போது பண்ணும்ல, லேட் ஆச்சம்மா? இல்லை இல்லை, ஆ உங்கள் மைண்ட் வாஷை நாங்கள் கேட்ச் பண்ணோம், மூடிட்டு கலங்கிறோம். ஓகே, ஓகே, லைட் வாங்கி நாங்கள் தெரியும் ஒரு சர்ப்ரைஸ், இது சர்ப்ரைஸ் எல்லாம் ஃபிங்கர் ஆன் தி லிப்ஸ். அப்படி போயிட்டு யார் முன்னாடி நிற்கிறான்னு திருப்புவேன். ஓகே,
அப்போ நீங்கள் கத்தினா நான் என்ன தருவ பண்ணுவேன், திருப்பியும் எடுப்பேன். ஹாய் மக்கள், எல்லாருக்கும் இருங்க, ஃபிங்கர் ஆன் தி லிப்ஸ் மா, ப்ளீஸ் மா. யாரோ ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் அப்படிதான் இருப்பாங்க. ஹாய் மக்கள், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப பெருமைக்குரிய மூமெண்ட் ஏன்னா இன்ஜினியர் ஆகிய எங்களையும் எங்கள் காலேஜுக்கு வந்தீங்கன்னா உங்கள் படிப்பை தாண்டி மருத்துவத்துறையில் மனது, ஐயோ ரொம்ப ஓவராகுது, சி மூஞ்சல் துப்புடா, சை ரீடெக். இது ஸ்கிரிப்டட் கிடையாது, அதனால தான் பிக் பாஸ் மாதிரி. ஓகே, ஹாய் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். வரும் மட்டும் வரைந்த பக்கம் எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறத தாண்டி அவங்கள நீங்களே பார்த்துட்டா உங்களுக்கே பயங்கர சந்தோஷமாக இருக்கும். உலகத்தில் பல சிறந்த மருத்துவர்கள் எங்கள் முன்னாடி உட்காந்துருக்குறாங்க, அண்ட் அவங்க முன்னாடி ஒரு மேடையில் நாங்கள் நிற்கிறது எங்களுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் எங்களை மதித்து மேடையேற்றி அழகுபடுத்திய செட்டிநாட் கல்லூரி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்து கொண்டு எல்லாரும் ஒரு அடி 3-2-1 சொல்லுங்க. லைஃப்பில் காசு போன சம்பாதிக்க தாண்டி நிறைய மனிதர்கள் சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க, வந்த இடத்துல சம்பாதிச்சிட்டோம் நாங்கள் நினைக்கிறோம். சம்பாதிச்சிட்டுமா? அந்த அன்பை சம்பாதிச்சா உங்கள் இருந்து விடைபெற்று கொள்கிறோம். பாய். நன்றிகள், நன்றிகள். நான் மீண்டும் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், எங்கள் அப்பா பேர் ராஜமகேந்திரன், அம்மா பேர் ஜெயந்தி. அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு ஒரு மேடை கொடுத்து அழகுபடுத்தி உங்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு விடைபெற்றுக் கொள்வது நானும் என் நிழலும். நன்றிகள். Thank you so much sir, unga anbu engalukku engalukku apdi seithu kuduthadukku nandri. Ungaloda entertain pandradhila neenga king nu engalukku theriyum rendu perum. Ivlo nara engala entertain pannadhukku romba nandri, ivlo nara enga kuda time spend pandradhukku romba nandri. We would like to felicitate our chief guest. I call our organizing members to felicitate our chief guest. Thank you. ரெட்டை கதிரே இதோ நீ நான் பக்கம் மக்களே, தூரம் எதற்கு எட்டும் வரையில் எங்கும் நீ நான் பற்றி படறி தோளை நிமித்து எனக்கு எல்லாம் தெரியும்டா. எனக்கு உன்ன பத்தி எல்லாம் தெரியும் பேபி. அங்கிள், என் பேர் உத்தமன் பிரதீப், நிகிதா சொல்லிருப்பா. உங்க வீட்டுல ஓகேவா? எங்க வீட்டுல ஈஸி தான் அங்கிள், நான் சொல்றதுதான். எங்க வீட்டுல கொஞ்சம் கஷ்டம், நான் சொல்றதுதான். ஒரே ஒரு நாள் ஓ போன அவ்வளோ, அவன் போன் நீயும் வச்சிருக்க போறீங்க. நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கு ஓகேனா எனக்கு டபுள் ஓகே. என்னடா சொல்ற? ஆமாண்டா, பார்த்தா நான் செத்தேன். ஆனா இன்னும் அவனுக்கு என் லாக் பேட்டர்ன் தெரியாது. அதெல்லாம் ஓகேதான், நீ பயப்படுற சரி, உன் ஆள் ஏண்டா பயப்படுறா? ஹலோ, தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பேன்? நடிக்காதடி.
சில விஷயம் எல்லாம் ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. Hello Chettinad, make some noise for the Love Today crew. The most awaited event of the day. I feel so happy and proud to be the best part of the event. I would like to thank the El-Montors for this opportunity. காதல் கொண்டு பேசும்பொழுது சென்னை தமிழும் செந்தேன் தான் தமிழ் அன்னைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு. ஐ எம் அர்ச்சனா ஃப்ரம் ஃபைனல் இயர் MBBS. வி ஹவ் கேதர்ட் ஹியர் டு செலிப்ரேட் தி ப்ரமோஷன் ஆஃப் லவ் டுடே மூவி. த மூவி கேஸ்ட் விச் இஸ் ரிட்டன் அண்ட் டிரெக்டட் பை அவர் வெரி ஓன் பிரதீப் ரங்கநாதன் அண்ட் ஹீரோயின் இஸ் இவானா. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இஸ் ஏஜிஎஸ் சினிமாஸ். ப்ரொடியூசர்ஸ் கல்பதி எஸ் அகோரம், கல்பதி எஸ் கணேஷ், கல்பதி எஸ் சுரேஷ், அண்ட் த மியூசிக் டைரக்டர் இஸ் ஒன் அண்ட் ஓன்லி அவர் வெரி ஓன் யோன் சங்கர் ராஜா. The production house is AGS Cinemas. Archana Kalpathi, she's a pioneer in the field of Indian cinema. Starting at the age of 26, she has built one of the most recognizable and reliable brands in South Indian cinema. She's also heavily involved in the distribution and production business. Now, I would like to introduce about her hero, who is also a director, Pradeep Ranganathan. He's a film director and actor from Chennai, who worked predominantly in the Tamil movie industry. He's known for directing his first movie named Komali, starring Jayam Ravi and Kajal Agarwal. Now, the next movie is Love Today, starring Pradeep Kumar Ranganathan himself, Satyaraj, Yogi Babu, Ivana and Radhika Saradkumar. He won 2019 Best Debut Director Award from Saima for his very own first movie, Komali. Let's give him a big round of applause. Now I would like to introduce our heroine, Ivana. She's an Indian actress who predominantly works in Tamil and Malayalam movies. She has done various Malayalam movies and she was introduced in Tamil movie named Hero, starring Shivakarthikeyan sir and Arjun sir. I would like to invite the hero and heroine onto the stage. Ta ava kandukave mata en kuda pecha potta na enna avlo smarta cute ana smile up. Hi, the college taandi na vande ore 4 வருஷம் போயிட்டே இருப்பேன். நான் எஸ்எஸ்என்ல படித்தேங்க. ஸோ இந்த காலேஜ் கிட்டத்தட்ட எங்கள் ஆடிட்டோரியமே இப்படி தான் இருக்கும். இந்த ட்ரெய்லர் அண்ட் காலேஜ் பார்த்த உடனே இந்த படம் லைக் எப்போ ஆரம்பிச்சுது அப்படின்னு யோசித்தாலே என் காலேஜில் தான் ஆரம்பிச்சுது. ஏன்னா கிளாஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு பையன் வந்து டே கேம் விளையாட்டு தரேன்டா மொபைல் எடுத்துட்டான். மொபைலுக்குள்ளே அவன் போய் கேம் விளையாடனா பரவாயில்ல, என் வாழ்க்கையில் விளையாடாமல் இருந்தால் சரி. ஏன்னா என்ன பண்ணுவானுங்க, எடுத்துகிட்டு போய் வந்து ஐ லவ் யூ அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாருக்குன்னு அமுச்சு விட்டுருவானுங்க. ஆ, எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? ஆ, இந்த மாதிரி பண்ணி விட்டு அதை என்ன பண்ணிடுவானுங்க, டெலீட் பண்ணிவிடுவானுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன மாதிரி ஒரு மாதிரி கேவலமாக என்னை பார்க்கும். அது ஏன் என்னை கேவலமாக பார்க்குறான்னு எனக்கே தெரியாமல் நான் அவளை பார்ப்பேன். சரி, ஏதோ பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா தான் இதை வச்சே ப்ளே பண்ணுவானுங்க. என்கிட்ட இந்த மொபைலில் எடுத்துகிட்டு அவனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு டெலீட் பண்ணி விட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் போது, ஸோ மொபைல் எடுத்தாலே ஒரு உள்ளே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா வந்து நம்ம பார்க்க அப்படியே டீசெண்டாக அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம், ஆனால் உள்ளே அந்த பொண்ணு பேச தெரியாமலாம் கடலை போட்டிருப்போம்ல, ஏ என்ன சாப்பிட்ட, ஹாய் ஹவ் ஆர் யூ, பல் தேய்ச்சியா, பால் குடிச்சியா. ஸோ ஒரு மாதிரி வந்து இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நம்ம மானமே போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் வரும். இது தெரியாமல் எவனோ ஒருத்த வந்து இந்த மொபைல்லாம் தொலைச்சிருவான். இந்த கேங்கில் மொபைல் தொலைச்சிட்டு மச்சா இந்த மொபைல் தொலைஞ்சிருச்சு, மொபைல் தொலைஞ்சால் பரவாயில்ல அதில் இருக்கிற கான்டாக்ட்ஸ்லாம் தான் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவான். அவன் ஏதோ எங்கே என்ன கான்டாக்ட்ஸ்லாம் தான் இருக்குது, கண்டென்ட் லீக் ஆகிடும்னு பார்ப்பான், பல ஃபோட்டோஸ் வெளியே வந்துடும். ஸோ இங்கே வந்து இந்த மொபைல்
கையை விட்டு போனாலே ஒரு டென்ஷன் வரும்ல, அந்த டென்ஷன் தான் இந்த படம். ஸோ இது மொத்தமாக இந்த படம் ஆரம்பிக்கும் போது காலேஜ் பசங்க கட்டடிச்சு ஒரு படம் பார்த்தா நாங்கள் அடிக்கடி கட்டடிச்சு போவோம் படத்துக்கு. நான் ஃபஸ்ட்டு கட்டடிச்சு பார்த்த படம் வந்து ஒஸ்தி. ஸோ வந்து ஃபஸ்ட் இயர் திடீர்னு வந்து கிளாஸ் ரூமில் பார்த்தா யாருமே இல்லை, எங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, அதெல்லாம் ஒரு பேட் எக்ஸாம்பிள். ஆனால் வந்து என்ன ஒரு இதுனா, எனக்கு வந்து எப்போவுமே இந்த காலேஜ் கட்டடிச்சு போய் படம் பார்க்குற மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்றது எப்போவுமே ஆசை. ஸோ அதான் இந்த கோமாளி பண்ணும் போதும் இந்த 90s கிட்ஸ் பசங்க அந்த எமோஷன். ஏன்னா அப்போ 90s கிட்ஸ், இப்போல்லாம் நீங்கள் 2K கிட்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலேஜ் பசங்க கட்டடிச்சு பார்க்குற படமாக இருக்கும். ஸோ ஐ கெஸ் லைக் யூ வுட் ஆல் ரிலேட்டட் டு திஸ் கண்டென்ட் ஸோ மச். ஏன்னா வந்து இப்போ எக்ஸ்ன்றது எல்லாம் வந்து ஏன் அப்படி பண்ணுறானுங்க, அதான் அதான் எக்ஸ் ஆகிட்டானுங்கல்ல. இருந்தாலும் வந்து ஹாப்பி நியூ இயர், அதுக்கப்புறம் வந்து ஹாப்பி பர்த்டே, இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு மெசேஜை தட்டி விடுறது. டே, நீ தான் எக்ஸ் ஆகிட்டலடா, போடா, ஏன்டா என் வாழ்க்கையில் வந்து விளையாடிட்டு இருக்க. ஸோ இந்த எக்ஸு பாய் பெஸ்டி, இன்னொரு பெரிய மேட்டர் இருக்கு, இன்னொரு பெரிய மேட்டர் இருக்கு. என்னதுன்னா, ஏய், அவன் என் தம்பி மாதிரிடா, என் தங்கச்சி மாதிரிடா. உண்மையாலேயே இவன், உண்மையாலேயே இவன் அண்ணனா, உண்மையாலேயே இவன் தங்கச்சியா, உண்மையாலேயே இவன் அக்காவா, உண்மையாலேயே இவன் என்ன என்ன ரிலேஷன்ஷிப்னு அதை பார்த்தாதான், உள்ளே போய் பார்த்தாதான் தெரியும். அது வரைக்கும் நம்ம நம்பிட்டு இருப்போம், சரி தங்கச்சி அக்கா. இதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் இந்த மாதிரி ஒரு இது ஒரு சாம்பிள், இது ட்ரெய்லர் தான். படத்தில் உங்களோட எல்லா வலியும் அட்ரஸ் பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து அந்த வலிக்கெல்லாம் மருந்து போடுற மாதிரி யுவன், ஆமாம். ஸோ யுவன் வந்து இப்போது நிறைய பெரிய ஹீரோ படங்களுக்கு லைக் ஆக்ஷனுக்குள்ளே இறங்குறதுனால வி ஆல் மிஸ்ட் இஸ் லவ் ஜானர். ஸோ வந்து இந்த வருவார் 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 யுவன் வருவார். எப்போ வரணுமோ அப்போ வருவார். அவர் கொஞ்சம் மெடிக்கல் இது பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஹி மைட் பி எனி டைம், லைக் ஐ வில் சே யூ அட் த லாஸ்ட். ஸோ லவ் ஜானரில் உங்களுக்கு யுவன் இந்த ஆர்ஆர் இருக்கும் போது ஐ திங்க் இல் பி ஹிஸ் லைக் ரொம்ப நாள் கழித்து யுவன் நீங்கள் இல் என்ஜாய் இஸ் மியூசிக். ஸோ யா, தேங்க்யூ. தியேட்டர்ஸில் வந்து பாருங்கள். யா, இதான் எங்களோட ஹீரோ. என்ன அழகாக இருக்காங்கள்ல, அதனால தான் ஹீரோயின். ஹலோ, ஆக்சுவலி நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், ஏன் எனக்கு தெரியல, மன்னிச்சிடுங்க. பிகாஸ் தமிழ் இப்போதா கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஸோ ஐயோ, நல்லா பேசுவாங்க, காம பிசாசை பார்த்தீங்கல்ல அங்க, அதெல்லாம் இவங்களோட டேலண்ட், இவங்க தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து, பக்காவாக சொல்லி கொடுத்து பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலி என்னன்னா, ஐ எம் ஸ்டில் அ ஸ்டூடெண்ட், தெரியுமா, ஐ எம் ஸ்டில் ஸ்டடிங். அப்போது இந்த ஒரு ஏஜில் இத்தனை ஆளுங்களுக்கு முன்னாடி நிற்கும்போது ஐ ஃபீல் லைக் அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வைப் இருக்கும்ல, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு லவ் டுடேங்கிற ஒரு படத்தில் இப்படி இப்படி ஹீரோயினாக வந்துட்டு, ஐ டோன்ட் நோ என்ன ஃபீலிங்னு எனக்கு தெரியல, பட் ஐ எம் ஷோர் தட் வி ஆல் வில் லவ் திஸ் மூவி, அது நம்மளோட கேரண்டி அதானே. யா யா ஷோர், யூ லவ் அ பர்ஃபார்மன்ஸ் டூ. ஆமாம், யூ கோனா வெயிட் ஃபார் இட். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நிமிஷம் டைலாக்லாம் பேசியிருக்காங்க, தமிழ் தெரியாதுன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் யூ ஹாவ் டு சீ தட். நான் அதுக்கப்புறமா திருப்பி இந்த காலேஜுக்கு வந்து அதை கேட்பேன். ஆமாம், கண்டிப்பாக. என்னங்க காம பிசாசு, அடிச்சாம் பாரா. படத்தில் அது கொஞ்சம் வேற மாதிரி வரும், அது சர்ப்ரைஸு. இப்போ உங்களுக்கு அதே டைலாக்,
அங்கே ட்ரோனு மேலெலாம் பறக்குது, ஃபேன் அடிக்குதுன்னு பார்த்தேன். ஆ அடிச்சாம்பார் உன் எக்ஸ அடிச்சாம்பார். டேய் ஃபோனை வைடா. Thank you. Now I would like to call the organizing batch to felicitate our hero and heroine. எப்படி இருக்கேன்? சூப்பராக இருக்கேன், தேங்க்ஸ். என்னென்னா இந்த கேவலமாக இருக்கேன்றது வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கேட்டுட்ருக்கேங்க. ஸோ எனக்கு இது புதுசே இல்லை. எது புதுசுனா நான் இங்கே நிற்கிறது தான் புதுசு. இவ்வளோ நாள் நான் வந்து நீ ஏன்டா நடிக்க வந்த, நீ ஏன் வந்து டைரக்ஷன்னே பண்ணியிருக்கலாமே, இது எல்லாமே வந்து நான் கேட்டுட்டு இருந்தது தான். ஆனால் இந்த ட்ரெய்லர் வந்துட்ட பிறகு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ அந்த கடைசியில் சொன்ன டைலாக்கு எனக்கு சொன்ன மாதிரியே இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் என்கிட்ட வேணாம். யா தேங்க்ஸ். ஸோ வாழ்க்கையில் முதல் படி அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முதல் படம் அப்படின்றது கோமாளி. ஸோ அந்த படம் எவ்வளோ ஸ்பெஷல், அண்ட் ஏன் அந்த ஸ்கிரிப்ட் எழுதணும் அப்படின்னு தோணுச்சு உங்களுக்கு? அதே தான், இந்த 90s கிட்ஸ் வந்து, நானே ஒரு 90s கிட்ஸ் தான். ஸோ அதனால் மக்கள் எல்லாம் ரிலேட் ஆகிற கதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்துட்டு லைக் இது ஏன் கதை இல்லை, இந்த ஃபோன் மாற்றினா எனக்கு எப்படி தானே ஆகும், இந்த மாதிரிலாம் யோசிக்கிற கதைகள் எனக்கு பிடிக்கும். அதனால தான் வந்து கோமாளியும் தோணுச்சு. Thank you sir. Ma'am, welcome to Chettfusion 22. Thank you. நீங்க சாரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ், சார் வந்து டைரக்டரா இருக்கும்போது கூலா இருப்பாரா இல்ல ஹீரோவா இருக்கும்போது கூலா இருப்பாரா? அவங்க எப்பவுமே சேம் தான். As in டைரக்டரா ஒரு பர்சனாலிட்டி இல்ல ஆக்டரா ஒரு பர்சனாலிட்டின்னு இதுவரைக்கும் எனக்கு ஃபீல் பண்ணது இல்ல. இட் இஸ் ஆல்வேஸ் கூல். இந்த மாதிரியே தான், டைரக்டராக இருந்தாலும் சரி ஆக்டராக ஹீரோவாக இருந்தாலும் சரி, திஸ் இஸ் சேம். ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது க்வெஸ்சன் கேட்கணுமா? ஐ திங்க் ஐயோ என்னை பார்த்தா எப்படி சிங்கிள் மாதிரி தானே தெரியுது, நான் எப்படி கமிட் ஆவேன், சிங்கிள் தான் சரி. சார் தேங்க்யூ. யா பிரதீப், பிரதீப், பிரதீப் என்னாச்சு சார்? பழைய யுவன் வேணும் சார். பழைய யுவன் புரியல. பழைய யுவன் சார், பழைய யுவன். பழைய யுவன், ஓகே ஓகே சார். ரொம்ப பழசா இருக்கே சார். நீங்க தானே கேட்டீங்க பழைய ஒன்னு? கேட்டேன்ல, பழைய ஒன்னோ புதிய ஒன்னோ கிடையாது, அந்த ஒன்னும் இந்த ஒன்னும் ஒரு ஒன் தான். யூ ஒன். இப்போ என்ன வேணும்னு சொல்லுங்க. புதுசாக போகலாம் சார், ஃப்ரெஷ்ஷு சார், ஃப்ரெஷ்ஷு. புதுசாக போகிறோம், இறங்குறோம். லிரிக் ஏதாவது சொல்லுங்களா? லிரிக் சார், ஊரே அவளை பார்த்தா அவன் மட்டும் என்ன பார்த்தா? திருப்பி சொல்லுங்க. இல்லை சார், ஊரே அவளை பார்த்தா அவள் மட்டும் என்ன பார்த்தா? இப்போ பாட்டு லிரிக் சொல்றீங்களா? இல்லை இல்லை சார், இதான் லிரிக். சும்மா ஒரு சாங் நல்ல ஒரு மிகையா. இது சாங். ஆ ஆமா ஆமா சார். அடுத்த லைன், யார் சொன்னாலும் நம்ப மாட்டா அவ தாண்டா நம்பர் கேட்டா. ஓ யார் கேட்டாங்க? அந்த பொண்ணு சார் என் நம்பர் கேட்டாங்க. ஓ ஓகே. அப்புறம் என்னாச்சு கேட்டு? சார் சாங் சார், சாங். ஓகே சாங் லிரிக். ஓகே. பசங்க சீனை போட்டா
அவ கண்டுக்கவே மாட்டா, என் கூட பேச்ச போட்டா நான் என்ன அவ்வளவு ஸ்மார்ட்டா. இது சாங் தான், இதுக்கு டியூன் போடணும். இப்போ லிரிக் ஊரே அவளை பார்த்தா அவ என்ன மட்டும் பார்த்தா, யாரு சொன்னாலும் நம்ப மாட்டா, அவ தாண்டா நம்பர் கேட்டா. ஸ்ட்ரைட்டா சாங்குக்கு போயிடலாம். எக்ஸ்ட்ரா லிரிக் இல்ல. Let's go to the song. And we thank AGS Cinemas. We thank both the chief guests, and we also wish you both all the best and best of luck for all your upcoming films. And we look forward to watching this film in theaters. Sir, Chettinad, you wanna miss pannadhan konjam solliringa sir, enga sarba. Thank you.